ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஹோம்பேட் vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா எக்ஸாம் புயல் எஃபெக்ட் சென்னையில் எப்படி இருக்குது, மெயினாக வெள்ளச்சேரியில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளச்சேரியில் 2015 மாதிரியே வெள்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கனாலே நம்ம கார் நிற்கிது. ஹவுஸ் ஓனர் காரு, நம்ம கார் இல்லை, நம்ம சம்பாதிச்சு கார் நான் வாங்கலை, இது ஹவுஸ் ஓனர் காரு. அது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. நல்ல வேலை சிம்பா எங்கேன்னு தேடிட்டு போய் வீட்டுக்குள்ளே தாராளமாக முக்கமாக உட்காந்துருக்கா. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம சிம்பா எப்படி உட்காந்துட்ருக்கான்னு. சரி, ஓகே, நம்ம டெரஸில் போய் பார்க்கலாம் எப்படி காற்று அடிக்குது அந்த மாதிரி போய் பார்க்கலான்னு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான காற்று அடிச்சிட்ருக்குங்க. பார்த்தீங்கன்னா மழை பெருசாக பெய்யலை, கண்டினியூஸாக பெஞ்சிட்ருக்கு. காற்று தான் பலமாக அடிச்சிட்ருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் சிஸ்டம் நம்ம பண்ணுற தப்புனால அடைச்சிருக்கோம். ப்ளஸ் கவர்மெண்ட் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நல்லாவே அவங்க இம்ப்ரூவ் பண்ணாங்க, ஃபுல்லுமே ட்ரைனேஜ் ரெடி பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மழை பெய்யறதுனால இங்கே தண்ணி எங்கேயும் போகிற வழி இல்லை. இப்போ டெரஸ்லேயே பார்த்தீங்கன்னா சரியான காற்றடிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா மரமும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது என்ன ப்ராப்ளம் அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி வரப்போகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் தான் இருக்கோம். நாங்கள் இங்கே வேளச்சேரி ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி மழை பெஞ்சு நின்று விட்டோடனே உடனே ட்ரைன் ஆயிரும். காற்று அடிக்கிறனால மரம் எங்கேயாவது விழாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். இல்லை யாராவது வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேஃபாக போங்க. சரி, ஓகே, நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் போகலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தண்ணி ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு 2 இன்ச்சஸ் தான் இருக்குது, இருந்தால் வீட்டுக்குள்ளே போயிடும். இத்தனைக்கும் நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக கட்டியிருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பெருசாக தண்ணி வராது. பக்கத்தில் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போயே தண்ணி வந்துருச்சு, ஏற்கனவே தண்ணி வந்துருச்சு. நம்ம நைட்டு ஒரு 2 மணிக்கு ஏற்கனவே நம்ம வெளியே பார்த்தோம்னா எப்பயும் போல் தண்ணி தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த தண்ணி பெருசாக வரல. அதுக்கடுத்து நம்ம மழை கண்டினியூஸாக பெய்யறதுனால இந்த மாதிரி தண்ணி வந்திருக்கு, ஃபுல்லாமே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் மேகம் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 8 o'clock அந்த டைமிங்கில் இருக்கும். இந்த 8 o'clock இந்த டைமிங்கில் இந்த மாதிரி இருக்குது மேகம். ஃபுல்லுமே பிளாக்காக மரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கிளையாக உடஞ்சி யார் மேலே விழாமல் இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் யாரும் வெளியே வராதிங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்னால் பக்கத்து வீட்டில் பாருங்கள் காருக்குள்ளே தண்ணி ஏற போகுது. இது நம்ம பக்கத்து வீட்டில் தான். ஃபுல்லுமே பாருங்கள் தண்ணி எவ்வளோ வந்துருச்சுன்னு அவங்க வீட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அவங்க கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் கண்டிப்பாக தண்ணி ஏறிடணும், கொஞ்சம் நேரத்தில் ஏறிடும். நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார்னரில் இருக்கனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா முட்டி காலோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் தண்ணி. இப்போ தண்ணியோட லெவல் இன்க்ரீஸ் ஆகினே இருக்குது. நம்ம 1 hour ஒன்ஸ் நம்ம வீடியோ போட்டுனே இருக்கலாம். மெயினாக கரண்ட் இல்லை. எல்லாமே நம்ம சென்னையில் ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டில் தான் எலக்ட்ரிக் கனெக்ஷன் இருக்கிறனால உங்களுக்கு பவர் சப்ளை ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டாங்க தண்ணியோட லெவல் ஏறினோடனே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கீங்க, இதுதான் எங்கள் வீட்டு வாசலில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். செம்மையாக இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இது போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஈபி பக்கத்தில் இருக்கனால தான் அவங்களுக்கு ஈபி கரண்ட்டை கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டவரும் நம்மகிட்ட சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ டவர் கனெக்ஷனும் சரியாக கிடைக்க மாட்டேங்கிறதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ப்ளஸ் எப்படியாவது ட்ரை பண்ணி நான் அப்லோட் பண்ணிடுவேன். தண்ணி தான் அதிகமாக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற முழுக்க தப்புனால தான் இந்த தண்ணி ட்ரைனேஜ் அடைக்குது. இந்த ட்ரைனேஜில் நம்ம தேவையில்லாத பொருட்களை போடுறதுனால ட்ரைனேஜ் நம்ம இந்த தேவைப்பட்ட நேரத்தில் கரெக்டாக யூஸ் பண்ண முடியல. யார் வேளச்சேரி இருக்குங்களோ உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.